2003 அக்ஷயா born ஆனா திருநெல்வேலி. எங்களுக்கு நேட்டிவ் திருநெல்வேலி தான். ஸோ அவளோட சில ஹெல்த் இஷ்யூஸ்க்காண்டி நாங்கள் திருநெல்வேலியில் எங்களோட கடையெல்லாம் கொடுத்துட்டு நான் சொந்த ஊர்லேயே நான் சொந்தமாக கடையை வச்சுட்டேன். 18 வருஷமாக இன்னொரு கடையில் போய் நான் வேலை பார்க்க மாட்டேன். ஸோ 2004 வி ஷிஃப்ட் டு திருச்சி. ஸோ 2004லேருந்து அவள் நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் அவளுக்கு நிறையவே இருந்தது. ஒரு at the age of 5 she was cured. அவளுக்கு வீசிங் நிறைய ட்ரபிள் ஹெல்த் இஷ்யூவில் எல்லாமே இருந்தது. Holidays nale GT Holidays ta. GT Holidays, South India's #1 travel brand.